அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. தற்போது பாண்டிச்சேரிக்கும் செங்கல்பட்டிற்கும் நேர் கிழக்காகவும், சென்னைக்கு தென்கிழக்காகவும், நாகைக்கு வடமேற்கிலும், சென்னையிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டரிலும் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரையிலும், கடலூர் மற்றும் விழுப்புரம், நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரையிலும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதீத கனமழையை பொறுத்தவரையில் திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரக்கூடிய மணி நேரங்களில் ஓரிரு இடங்களில் அதீத கனமழை வரையில் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கனமழையை பொறுத்தவரையில் திருச்சி, நாமக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை என்பது விட்டு பதிவாகக்கூடும். வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை முதல் பெரும்பாலான இடங்களில் மிக கனமழை வரையில் மழை என்பது பதிவாகக்கூடும். நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை வரையில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், வங்கக்கடலில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், இந்திய பெருங்கடல் பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று என்பது மணிக்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும், தமிழக கடலோர பகுதிகளில் இன்று இரவு பலத்த சூறாவளி காற்று. இந்த நிகழ்வு நாளை அதிகாலை 5 மணிக்கு கரையை கடக்க இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வு நாளை அதிகாலை 5 மணிக்கு கரையை கடக்கும் என தெரிகின்ற காரணத்தினால இன்று இரவு கடலோர மாவட்டங்களில் நாகை முதல் திருவள்ளூர் மாவட்டம் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும், பழவேற்காடு முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஓரிரு 50 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று என்பது வீசுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இரவில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். பெரும்பாலும் விசைப்படகுகளை பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் அத்தியாவசிய பொருட்களான மளிகை மற்றும் பால் மற்றும் பிரெட் உள்ளிட்ட முக்கியமான தானிய பொருட்களை அத்தியாவசிய பொருட்களாக கருதி முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. மேலும் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் வீட்டு அருகே ஏற்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு முகாம்களுக்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்னிலங்கை பகுதியில் உருவாகி இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் 26ஆம் தேதி வரை நிலவ இருக்கிறது. இதை பற்றியான கூடுதல் விளக்க வானிலை அறிக்கை வரக்கூடிய நாட்களில் பதிவு செய்யப்படும். ஆகவே அந்த நிகழ்வின் காரணமாக மீண்டும் தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை என்பது பெய்ய இருக்கிறது.